என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை என்பது ஒரு தரம் மட்டுமே அளிக்கப்படுகின்ற விஷயம். எதிர்காலத்தை பற்றி எதுவும் தெரியாமல் இப்படி வீணாக சிக்கிக்கொண்டால் அதற்கு இரையாக போவதும் நீயேதான். மனம் என்பது மாறாதது என்பது வீணான கற்பனை. மனம் மாறக்கூடியது, மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியது, சூழ்நிலையோடு ஒன்றிப்போக உணர்த்துவது. ஆகவேதான் வீணான பிடிவாதத்துடன் நீ வாழ்க்கையை விரயமாக்கிக் கொள்ளாதே என உன் பெற்றோர் வடிவில் நான் தொல்லை செய்கிறேன். உன் ஓயாத வேண்டுதல்களால் என் மனம் இளைத்துவிட்டது. எல்லாவற்றிலும் அனுக்கிரகம் செய்த நான் இதில் தாமதிப்பது ஏன் என கேட்டு புலம்புகிறாய். பல இடங்களில் ஓடி தீர்வை தேடுகிறாய். மனம் மாறுவாய் என பொறுமையோடு நான் காத்திருப்பதை அறியவில்லை. உனது பெற்றோர் மூலம் நான் தடுத்து கூக்குரல் இடுவதை நீ புரிந்து கொள்ளவில்லை. அவர்களே பிரச்சனைகள் செய்வதாக தவறுதலாக யோசித்து கொண்டு புலம்புகிறாய். உன் வாழ்க்கையின் முடிவு அவன் கையில் இருக்கிறது. இன்று மறுப்பு கூறும் அவனது பெற்றோர் நாளடைவில் மனம் மாறி வந்து ஒன்று சேர்வார்கள். உனது நிலை நன்றாக இருக்கும். எனவே உன் பெற்றோருடன் பேச தைரியமாக இருப்பதை போல அவன் பெற்றோரிடம் பேசவும் தைரியம் காட்டச் சொல். எதையும் தாங்கிக் கொண்டு உன்னை கைப்பிடிப்பேன் என்று உறுதி செய்ய சொல். வாழ்விலும் தாழ்விலும் உனக்காக அவன் வாழ்வதாக உறுதிப்படுத்தும்படியான செயல்களை மேற்கொள்ளச் சொல். இப்படிப்பட்ட தெளிவு ஏற்பட்ட பிறகு அவனோடு வாழ்ந்தால் சிறப்பாக வாழலாம் என்ற உனது நம்பிக்கை வீண் போகாது. ஏமாற்றங்கள் என்பது வாழ்வில் தவிர்க்க முடியாதவை. திருமணத்திற்கு முன்பு ஏமாறுவது விபத்து. நீயாக விட்டில் பூச்சி மாதிரி ஓடிப்போய் விழுந்துவிட்டால் அது மிகவும் ஆபத்து. ஆபத்தை தேடிக்கொள்ள வேண்டாம் என்பதற்காகவே நான் பல வழிகளில் தடுக்க பார்க்கிறேன். என் மகளே, என் வார்த்தைக்கு செவிகொடு. யோசிக்க நேரம் எடுத்துக்கொள். அவனுக்கு வாய்ப்பு கொடு. கண்டிப்பாக பேசு. அவன் வீட்டில் நீ பேசுவதாக சொல். என்ன பதில் வருகிறது என்பதை பொறுத்து முடிவு செய். நல்ல முடிவு வராமல் போனால் பெற்றோரின் முடிவை மீறி நடக்க முயற்சிக்காதே. உனக்கு நல்ல மாப்பிள்ளையை நான் தருகிறேன். உன் வாழ்வையும் சிறப்பாக மாற்றுவேன். மேலும் விளக்கம் தேவைப்பட்டால் என்னிடம் வந்து நில், பதில் கூறுவேன். அதுவரை பொறுமை காத்து கொண்டிரு. மனதை திடப்படுத்து. வேலையில் கவனம் செலுத்து. உன் இயல்பான நிலைக்கு திரும்பி வா. ஓம் சாய்ராம்.